வணக்கம் மக்களே. கிழக்கு லடாக் பிரதேசத்தில் நிலவி வரும் இந்திய சீனாவிற்கு இடைப்பட்ட நெருக்கடி நிலைமையை தொடர்ந்து ஐக்கிய அமெரிக்காவிடம் 9வது முறையாக இந்திய கடற்படை நீர்மூழ்கி கப்பல்களை தாக்கக்கூடியதும் உளவுத்துறை வினைத்திறன் கூடியதுமான P-8I ரக விமானத்தை கடந்த புதன்கிழமை அன்று கொள்வனவு செய்திருக்கின்றது. ஏற்கனவே இவ்வாறான 8 விமானங்களை கொள்வனவு செய்வதற்கான ஒப்பந்தத்தை 2009ஆம் ஆண்டில் மேற்கொண்டிருந்த இந்தியா மேலும் 6 விமானங்களை கொள்வனவு செய்வதில் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளது. கடந்த புதன்கிழமை INS ஹன்சாவில் தரையிறக்கப்பட்ட இந்த விமானம் இந்து சமுத்திரத்திற்கு மேற்பட்ட எல்லைகளிலும் லடாக் பிரதேசத்திலும் உளவுத்துறைக்காக உடனடியாக பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. இவ்வாறான விமானங்கள் 2017 டொக்லாம் யுத்த நிலவரங்களிலும் இதற்கு முன்பாக பயன்படுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்திய கடற்படை ராணுவம் முற்றுமுழுதாக எச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. அத்துடன் மேற்கு மற்றும் கிழக்கு படை பிரிவுகள் முழுமையாக இந்து சமுத்திர பிராந்தியத்தில் நடமாடி வருகின்றமை சீனாவின் போர் தயார்படுத்தல்கள் நடவடிக்கைகளுக்கு பதிலேற்பாடாக காணப்படுகிறது. 9வதாக கொள்வனவு செய்யப்பட்டிருக்கின்ற இந்த விமானம் கடந்த ஆடி 2020 கையளிக்கப்படுவதாக இருந்த நிலையில் கொரோனா தொற்று நிலவரங்கள் காரணமாக பிற்போடப்பட்டிருந்தது. மேலும் 3 விமானங்கள் 2021 கையளிக்கப்பட உள்ளன. 2009ஆம் ஆண்டு மொத்தமாக 8 விமானங்களுக்காக $2.1 பில்லியன் ஒப்பந்தத்தை கைச்சாத்திட்டதன் மூலம் இந்த P-8 ரக விமானங்களுக்கான உலகளாவிய முதலாவது கொள்வனவாளராக இந்தியா உள்ளது. மேலும் உலகளாவிய ரீதியில் விமானப்படை இயக்கத்தில் 2வது பெரிய நாடாக இந்தியா விளங்குவதும் இங்கு சுட்டிக்காட்டத்தக்கது. P-8I ரக விமானங்கள் குறிப்பாக நீர்மூழ்கி கப்பல்கள், நீர் மேற்பரப்பு கப்பல்கள் ஆகியவற்றை தாக்கக்கூடியதுடன் உளவுத்துறை கண்காணிப்பு நடவடிக்கைகளை நீர்ப்பரப்புகளில் உள்ள பரந்த இடைவெளிகளிலும் மேற்கொள்வதற்கான திறனை கொண்டமைந்தவையாக காணப்படுகின்றன. மேலும் இவற்றின் தொடர்பாடல் மற்றும் சென்சார் அமைப்புகள் தனித்துவமான பாதுகாப்பு உள்ளதாக காணப்படுகிறது. தற்சமயம் இந்த விமானங்களின் தொழிற்பாட்டிற்கு தேவையான பயிற்சி, உதவி மற்றும் தகவல் கையாளுதல் நிலையங்களின் கட்டுமான பணிகள் ராஜாளி, அரக்கோணம், தமிழ்நாடு மற்றும் 2ஆம் தர நிலையம் ஒன்று கொச்சியிலும் கட்டப்பட்டு வருகின்றன. முழுமையாக விமானங்கள் கொள்வனவு செய்யப்பட்ட பின் விமானப்படை தாக்குதல் பயிற்சிகளில் செலவழிக்கும் நேரத்தை மீதப்படுத்தும் நோக்கத்தில் தற்சமயம் தரைவழி பயிற்சிகள் வழங்கப்பட்டும் வருகின்றன. அதேவேளை அமெரிக்காவும் தன்னுடைய அடுத்த தலைமுறை ஆயுதங்களை தயார்படுத்துவதில் அதிக மும்முரம் காட்டி வருகின்றது. இதுவரை காலமும் தாக்குதல் யுக்திகளில் முன்னிலையில் இருந்த F-22, F-35 அதிவேக விமானங்களை காட்டிலும் புதிதாக கண்டுபிடிக்கப்பட்ட இரகசிய தாக்குதல் விமானம் இனிவரும் போர் நடவடிக்கைகளில் அமெரிக்காவின் சிறந்த தேர்வாக இருக்கும். 6ஆம் தலைமுறை தொழில்நுட்ப செயல்பாடுகளை கொண்ட போர் விமானங்களை வடிவமைப்பதில் அமெரிக்கா தீவிரம் காட்டி வருவதோடு அவை 2020களின் இறுதியில் அல்லது 2030களின் நடுப்பகுதியில் செயற்பாட்டிற்கு வருமென நம்பப்படுகிறது. இந்நிலையில் தற்போது இறுதியாக அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள B-21 ரேடர் ஸ்டீல்த் பொம்மர் எனும் ரகசிய தாக்குதல் விமானம் இதுவரை நடைமுறையில் இருக்கும் விமானங்களை காட்டிலும் செயல்திறன் கூடியதாக இருக்கும் என கருதப்படுகிறது. நவீன கால தாக்குதல் நடவடிக்கைகளுக்கு ஏற்ற விதமாக அணு ஆயுதங்கள் மற்றும் வழக்கமான போர் உபகரணங்கள் என இரட்டிப்பு உபகரண வசதியுடன் அமைக்கப்பட்டுள்ள இந்த விமானங்கள் மற்றைய எந்த நாட்டின் விமானப்படையிலும் இல்லாத சிறப்பியல்பு உடையதாக விளங்குகிறது. சீனாவின் அதிகரித்து வரும் போர் ஆயத்தங்களை கவனிக்கும் இடத்து வருங்கால யுத்தங்களில் சீனாவுக்கு எதிராக இந்த விமானங்கள் பயன்படுத்தப்பட முடியும் என்பதுவும் அமெரிக்காவின் நிலைப்பாடாக இருக்கின்றது. நன்றி மக்களே. சமூகம் டிவியின் மற்றொரு காணொளியில் சந்திக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. சமூகம் டிவி நியூஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐகானையும் தட்டி விட்டுருங்க. உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. செய்திகளை முந்திக்கொண்டு உடனுக்குடன் உண்மை தன்மையுடன் தெரிந்து கொள்ள தொடர்ந்தும் சமூகம் டிவி நியூஸோடு இணைந்திருங்கள்.